ஆஸ்துமா ப்ராப்ளம் நமக்கோ இல்லை வீட்டில் யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா கருப்பு கலர் மிளகு இருக்குது பார்த்தீங்களா, பொங்கலில் பொதுவாக நம்ம வந்து இந்த மிளகை பார்க்க முடியும். ஸோ இந்த மிளகை எடுத்துகிட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டோன்னே மிக்சியில் கொடுத்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ரெடிமேட் பெப்பர் பவுடர் யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிராம் போல் எடுத்துகிட்டு சம அளவு தேன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி சாறு டெய்லியுமே குடிக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு 1/2 கிளாஸ் போல் தான் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ 1/2 கிளாஸ் போல் இஞ்சி சாறு கூட நீங்கள் கரைச்சி வச்ச இந்த தேனையும் மிளகையும் அதோடு மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது உங்களுக்கு ஆஸ்துமா ப்ராப்ளம் கண்டிப்பாக சரியாகும். சளினால நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க ஆஸ்துமாலனா நல்ல ஒரு ரிலீஃபும் கிடைக்கும்.